ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல கலர் கம்மியாக உள்ளவங்க உடல் முழுவதும் வெள்ளையாக என்ன மாதிரியான சோப்ஸ் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வர ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் ஃபேஸ் பிரைட்டாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்க என்ன பண்ணலாம் அப்படின்னு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை ட்ரை பண்ணிவிட்டு நிறைய பேர் ஒர்க் ஆகுது சொல்லி பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருந்தீங்க. அந்த வீடியோவை இன்னும் பார்க்காதவங்க கீழே டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஷேர் பண்ணுறேன், அதை செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் எப்பவும் போடக்கூடிய வீடியோஸ் உங்களோட மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும். வாங்க இப்போ ஸ்கின் பிரைட்டனுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே எல்லாருக்குமே நல்ல கலராகவும் வெள்ளையாகவும் இருக்கணும்னு தான் ஆசையாக இருக்கும். அதுக்காக கடைகளில் கிடைக்கக்கூடிய அழகு பொருட்களை அதிக விலையாக இருந்தாலும் கூட வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அப்படி ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணாலும் உடம்பு ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியாது. சிலருக்கு முகத்தில் இந்த மாதிரியான பியூட்டி ப்ராடக்ட்ஸ் வாங்கி யூஸ் பண்ணாலுமே ஒரு யூஸும் இருக்காது. இந்த மாதிரி கடையில் கிடைக்கக்கூடிய கண்ட ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக வீட்டிலையே நம்ம தினமும் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுற சோப்பையே நம்மளோட ஸ்கின் பிரைட்டனுக்கு யூஸ் பண்ணலாம். அதுக்கு எந்த மாதிரி சோப் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்ம டெய்லியும் குளிக்கிறதுக்கு ஆலோவேரா சோப்பு யூஸ் பண்ணலாம். இது நம்மளோட ஸ்கின்னை கலராகவும் பிரைட்டாகவும் ஆக்கக்கூடியது. இது ஸ்கின் பிரைட்டனுக்கு மட்டும் இல்லாமல் ஃபேஸில் உள்ள பிக்மெண்டேஷன்ஸ், பிம்பிள்ஸ், பிளாக் ஹெட்ஸ், முகச்சுருக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி செய்யக்கூடியது. நம்மளோட ஸ்கின்ல உள்ள கருமையை நீக்கி ஸ்கின்னை ரொம்ப பிரைட்டாக ஆக்கக்கூடியது. இது ரெகுலராக குளிக்கிறதுக்கு சோப்பாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இது ஸ்கின்னு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமலும் தடுக்கும். கருப்பாக உள்ளவங்க கூட இந்த சோப்பை ரெகுலராக யூஸ் பண்ணால் ஸ்கின் பிரைட்டாக ஆரம்பிக்கும். அடுத்தது கருஞ்சீரக சோப்பு. கருஞ்சீரக சோப்பு பயன்படுத்துறதால ஸ்கின் ரொம்பவே பிரைட்டாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் தோல் நோய், அரிப்பு, கருமை, தேமல், சிரங்கு இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் சரி செய்யும். மேலும் தோல் நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமலும் தடுக்கும். கருஞ்சீரக சோப்பு டெய்லி குளிக்கும் போது முகத்துக்கும் உடம்புக்கும் யூஸ் பண்ணுறதால முகம் எப்போதும் பளபளப்பாகவும் பொலிவாகவும் இருக்கும். டெய்லி கருஞ்சீரக சோப்பை பயன்படுத்துறது நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்தது சாண்டல் சோப். டெய்லி குளிக்கும்போது சாண்டல் சோப்பு யூஸ் பண்ணலாம். சந்தனம் உடலையும் முகத்தையும் கலராகவும் அழகாகவும் வச்சுக்கக்கூடியது. அதை யூஸ் பண்ணி செய்யப்பட்ட சோப் வகையை யூஸ் பண்ணுறதால பாடி ஸ்கின் பிரைட்டாகவும் ஆகும், கலராகவும் ஆகும். கருப்பாக உள்ளவங்க கூட ஸ்கின் பிரைட்டன் ஆக ஆரம்பிக்கும். அடுத்தது மஞ்சள் சோப். மஞ்சள் நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. மஞ்சள் சோப்பை டெய்லியுமே குளிக்கும் போது யூஸ் பண்ணலாம். ஃபேஸுக்கும் உடம்புக்கும் இது பளபளப்பை தரும். அது மட்டும் இல்லாமல் கலர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு கூட ஸ்கின்னோட கலரை இன்க்ரீஸ் பண்ணும். இது ஸ்கின்னை பிரைட்டாக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய சோப் மூலமாகவே நம்மளோட ஸ்கின்னை ரொம்பவே பிரைட்டாக ஆக்கலாம். இப்போ சொன்ன 4 சோப் வகையுமே ரொம்பவே நல்லது ஸ்கின்னுக்கு. ஸ்கின்னோட கலரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பற்றி அதிகமாக நம்மளோட சேனலில் ஏற்கனவே நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை இன்னும் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் கொடுக்குறேன், அதை போய் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் சம்மந்தமாக உங்களுடைய சந்தேகங்களை கீழே கமெண்ட்டில் கேட்கலாம். மேலும் இந்த மாதிரி அதிகமான ஹெல்த் அண்ட் பியூட்டி டிப்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.